Baby World TV. பூனை வெத்துவான பூனை நான் பூமியாத்தான் என் சத்தம். சூரியன் வெயிலில் நான் தூங்குவேன், விளையாட்டிலும் சுறுசுறுப்பாயிருப்பேன். நாய் பாவாவென்று சத்தமிடுவேன். நான் ஒரு விசுவாசமான நாய், இரவில் வீட்டை பார்த்துக் கொள்வேன். எப்போதும் உங்களுக்கு நல்ல நண்பன். யானை, எனக்கு பெரிய தோல் இருக்கிறது. நான் தான் யானை, இது என் பெருமை. நான் வெத்துவாக நடப்பேன், என் நடைவானத்தை எட்டும் அளவுக்கு உயரமாக இருக்கும். தவளை குளத்தில் குதிக்கிறது, குறுக்கென்று பாடுகிறது. நான் சிறியவன், ஆனால் துள்ளி விளையாடுவேன். மழை வந்தால் சந்தோஷமாக இருப்பேன். கோழி குறுக்கு என்று காலையில் கூவுவேன். சூரியன் வந்ததும் என் குரல் கேட்கும். எனக்கு அழகான இறகுகள், சிவப்பு கழுத்து, தூங்கும் உலகத்தை எழுப்புவது எனக்கு எளிது. நான் சிங்கம், காட்டுக்கு ராஜா. அர் அர் என்று கர்ஜிப்பேன். என் கர்ஜனை